வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் கௌதம் வாசுதேவ் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்திருந்த படம் தான் துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரம் திரைப்படம் ரொம்ப வருடமாக ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கு. இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடத்தில் ரிலீஸ் பண்ண போகிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஜூலை 14ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ண போகிறதா பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜூலை 14ஆம் தேதி துருவ நட்சத்திரம் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படின்றத. ஜூலை 14ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்திருந்த மாவீரன் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரெண்டு படமும் கிளாஷ் வரப்போகுதா இல்லை எப்படி அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். துருவ நட்சத்திரம் திரைப்படத்தில் ரித்து வர்மா, அனு இமானுவேல் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா மியூசிக் போட்டிருப்பாங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில வாரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ட்ரைலரில் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத அஃபிஷியலாக சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த மாநகரம் திரைப்படத்தை ஹிந்தியில் மும்பைக்கார் அப்படின்னு அஃபிஷியலாக ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த மும்பைக்கார் படத்தில் விஜய் சேதுபதி உள்ளிட்ட பல நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த மும்பைக்கார் திரைப்படம் பார்த்திங்க அப்படின்னா ஜூன் 2ஆம் தேதி ஜியோ சினிமாவில் ரிலீஸ் பண்ண போகிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய ட்ரைலர்ஸில் தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை ஜியோ சினிமாவில் ஜூன் 2ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நடிகர் பசுபதி அவர்களுடைய நடிப்பில் தண்டட்டி அப்படின்ற திரைப்படம் பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு இருக்காங்க. தண்டட்டி திரைப்படத்துடைய இசை மற்றும் முன்னோட்டத்தை ஜூன் 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தண்டட்டி திரைப்படத்தை ஜூன் 23ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா திரையரங்குகளை வெளியிட போகிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போன்ற அப்டேட்ஸுக்கு நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.